So what's your go-to food spot in Chennai as a couple? ஈரோடு அம்மன் மெஸ். Any specific food that you love there? ஜப்பான் சிக்கன். அனைவருக்கும் வணக்கம். ஹலோ எவ்ரிவன். நயன்தாராக்கு பிடிச்ச இந்த ஜப்பான் சிக்கன் ரெசிபியை நம்ம வீட்லயே சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் வச்சு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 1 டீஸ்பூன் மைதா மாவு, 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா திக்கான பேட்டர் ரெடி பண்ணிக்கணும். அடுத்தது 1/4 டீஸ்பூன் மிளகு தூளும் சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க சிக்கன் பீசஸை இதை சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு போன்லெஸ் சிக்கனாக சேர்த்துக்கோங்க, அப்போ இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணிடலாம். ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஒரு சாஸ் பேனில் 2 டீஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு இது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா குட்டி குட்டியாக சாப் பண்ண பூண்டு அண்ட் வெங்காயம் இது ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட அளவு நீங்கள் இன்னும் குறைச்சும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துட்டு நெக்ஸ்ட் தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் சக்கரை, 1/2 டம்ளர் அளவு பால் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இதெல்லாம் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவு கேஷ்யூ பவுடர் சேர்த்துருக்கேன். மிக்சியில் ஜஸ்ட் ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இதுதான் அந்த கிரேவிக்கான திக்னஸ் கொடுக்கும். ஃப்ளேமை லோவில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு அப்படியே கொதிக்கட்டும். இது கொதிச்சு வரதுக்குள்ள நம்ம சிக்கன் பீசஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கன் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா சைடில் ரெடி ஆகிட்டு இருக்க அந்த க்ரீம்ல சேர்த்துட வேண்டியதா. இது ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. இப்போ சிக்கன் சேர்த்து அதே சிம்லேயே ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே கொதிக்க விட்டிங்கன்னா சிக்கன் அந்த பாலே நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிடும். கடைசியாக 1 டீஸ்பூன் அளவு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துருக்கேன். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். ஜஸ்ட் ஒரு ரிச் ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணியிருக்கேன். ஃபைனலி குட்டி குட்டியாக சாப் பண்ண கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ஈஸியாக வீட்டில் இருக்க இன்கிரீடியன்ஸ் வச்சு நல்லா க்ரீமியான ஜப்பான் சிக்கன் செஞ்சு அசத்துங்க. தேங்க்யூ.